நான் ஃபர்ஸ்ட் பண்ணுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அங்கே தெரியுது அவங்களுக்கு ஒரு தட்டு. அதில் வந்து இந்த குருவிங்களுக்கெலாம் வந்து நான் சாப்பாடு வைக்கணும். அதான் ஃபர்ஸ்ட் ஒர்க்கு. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு அரிசி வச்சுருவேன். இங்கே வந்து நிறைய சிட்டுக்குருவி, அப்புறம் ரெட்டைவால் குருவிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் நிறையா வரும். அதுக்கப்புறம் அவங்க தண்ணி வைக்கிறதுக்கு வந்து இதுதான் அந்த தேங்காவோட அந்த மட்டை இருக்கு இல்லையா, ஸோ இதில் தான் வந்து நான் அவங்க தண்ணி வைப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா செடிங்களுக்கும் தண்ணி ஊற்றுற வேலை இருக்குது. ஸோ மாடியில் வந்து இருக்க செடிங்களுக்கு தண்ணி ஊற்றணும். இன்றைக்கி வந்து இந்த ரோஸ் பூத்து இருந்துச்சு. அது எப்படி உங்ககிட்ட காமிச்சிட்டு இருக்கிற எல்லா செடிங்களுக்கும் வந்து தண்ணி ஊற்றணும். கொஞ்ச நாளாக வந்து இது அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஏன்னா மழை வந்தனால மழை தண்ணியிலே இது வந்து இருந்தனால தண்ணி ஊற்றுறது வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். அதனால லைட்டாக வந்து காஞ்சு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்கணும். இது வந்து அந்த டேபிள் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த காலங்காத்தாலாம் அது பூக்காது. ஒரு 10 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா லைனாக வந்து அவ்வளோ பூ பூத்திருக்கும். ஸோ வெளியிருந்து பார்க்குறது